Dear students, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது exercise 6.2 ல 6th question. Determine whether the three vectors are coplanar. Given vectors வந்து coplanar ஆனு பார்க்க போறோம். First given vector A, B, C னு எடுக்கறோம். So let A vector equal to 2i cap plus 3j cap plus k cap. Then B vector equal to i cap minus 2j cap plus 2k cap. Then C vector equal to 3i cap plus j cap plus 3k cap. இதில் கோப்ளேனரான் பார்க்கிறதுக்கு box A, B, C கண்டுப்பிடிக்கினாம். கண்டுப்பிடிக்கிம் போது value 0 வந்தால் கோப்ளேனார் இல்லைனா non-coplanar. Box ABC கண்டுப்பிடிக்கிறது determinant formula 2, 3, 1. 1 minus 2, 2. 3, 1, 3. Equal to 2 into minus 6, minus 2. Minus 3 into 3 minus 6 plus 1 into 1 plus 6 equal to 2 into minus 8 minus 3 into 3 minus 6 is minus 3 plus 1 into 7 equal to minus 16 minus into minus plus 3 3s are 9 plus 7 equal to 9 plus 7 16 16 minus 16 0. So box ABC equal to 0 வந்ததுனால the given vectors are coplanar. Therefore the given vectors are coplanar. Then 7th question, A vector, B vector, C vector கொடுத்திருக்குது. Then C1 equal to 1, C2 equal to 2 கொடுத்திருக்குது. Find C3 such that ABC are coplanar. ABC வந்து coplanar ஆயிருக்கும் இந்தால் find the value of C3. So coplanar நான் நம்ம condition தெரியும். Box A, B, C equal to 0. A vector 1, 1, 1. B vector I 1, J 0, K 0. இது C1, C2, C3. Equal to 0. Then 1, 1, 1, 1, 0, 0, C1, 1. So C1 இருக்கப்படியிருத்தில் 1. Then C2, 2. So இதில 2. Then C3 கண்டுப்டிக்கனாம். Equal to 0. Then 1 into 0 minus 0. So 0 minus 1 into C3 minus 0 plus 1 into 2 minus 0 equal to 0. Then இது 0 ஆயிரும். Minus C3 plus 1 into 2, 2 equal to 0. Then minus C3 equal to minus 2. Then 2 பக்கம்ல minus cancel ஆயிரும். C3 equal to 2. So C3 value 2. Then 8th question. A vector, B vector, C vector குடுத்திருக்குது. Show that box ABC depends on neither X nor Y. The box ABC ஆனது X-யும் Y-யும் பொருத்து அமையாதன் உள்ளது கண்டுப்டிக்கிறாம். So first box ABC கண்டுப்டிக்கிறாம். So box ABC equal to இதில I1 J0 K-1. So 1 0 minus 1
then x 1 minus x, then y x 1 plus x minus y. Then இதை சும்மாவே இவால்வேட் பண்ணலாம் அல்லது C3 C3 plus C1 நிலுதுராம் equal to first column அதேதாம் 1xy second column அதேதாம் 0,1x third column C3 plus C1 so 1 minus 1 0 then இதை இதை add பண்ணம்போது x and cancel ஆகும் 1 கடைக்கும் இதை இதை add பண்ணம்போது y and cancel ஆகும் 1 plus x கடைக்கும் so 1 plus x then equal to 1 into 1 plus x minus x அடுத்ததெல்லாம் இது 0 அன்னல அதுவிட்டரலாம் so x minus x cancel so equal to 1 therefore இதில x term இல்ல y term இல்ல box a b c does not depend on x or y இதில் x term y term இல்லாத்தது நால் box ABC does not depend on x or y the answer அடுத்தது 9th question if the vectors are coplanar prove that C is the geometric mean of A and B given vectors are coplanar let P vector equal to இதில் A, B, C எல்லாம் உள்ள வாரது நால் நம்ம மோல P Q, R நடுக்கிறோம். So, P vector equal to A, I cap, plus A, J cap, plus C, K cap. Q vector equal to I cap, plus K cap. Then, R vector equal to C, I cap, plus C, J cap, plus B, K cap. Then, coplanar குட்த்திருக்குது. So, box P, Q, R equal to 0. So, P, A, A, C. Q கு 1, 0, 1. J இல்ல நல 0. Then, R, C, C, B. equal to 0 then A into 0 minus C minus A into B minus C plus C into C minus 0 equal to 0 then minus AC minus AB minus into minus plus AC plus c square equal to 0 then minus ac plus ac cancel so c square equal to ab நமக்கு prove பண்ண வேண்டியது c is the geometric mean of a and b அப்படினா a b க்கு geometric mean c அப்பு இது நம்ம geometric mean சொல்லும் நாம் நமக்கு condition தெரியும் c by a equal to b by c C by A equal to B by C இதை cross multiply பண்ணம் போது C square equal to AB C square equal to AB என்கடைக்கது so இது வந்து geometric mean therefore C is the geometric mean of A and B is the answer then 10th problem
let A, B, C, B3 non-zero vectors such that C is a unit vector perpendicular to A and B. Angle between A and B is pi by 6. Show that box ABC square equal to 1 by 4 mod A square mod B square. இது ப்ரூவ் பண்ணணும். So first box ABC equal to A cross B dot C. இதை நம்ம இப்படி எழுதலாம்னு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கிறோம். ஈக்குவல் டு ஏ கிராஸ் பிக்கு ஃபார்முலா டெஃபினேஷன் பார்த்துருக்குறோம். மாட் ஏ மாட் பி சைன் தீட்டா என் கேப்னு வரும். தீட்டான்னு சொல்லும்போது ஏக்கும் பிக்கும் இடைப்பட்ட ஆங்கிள், ஆங்கிள் பிட்வீன் ஏ அண்ட் பி. அப்போ இங்கே ஆங்கிள் பிட்வீன் ஏ அண்ட் பி பை பை சிக்ஸ். ஸோ சைன் பை பை சிக்ஸ் என் கேப், இதுதான் ஃபார்முலா. மாட் ஏ மாட் பி சைன் தீட்டா என் கேப், தீட்டாவுக்கு இங்கே நமக்கு பை பை சிக்ஸ். தென் டாட் சி ஈக்குவல் டு சைன் பை பை சிக்ஸுக்கு நமக்கு வேல்யூ தெரியும், ஒன் பை டூ மாட் ஏ மாட் பி என் கேப் டாட் சி. தென் N cap is unit vector perpendicular to both A and B. இந்த N cap unit vector நமக்கு தெரியும், இது வந்து perpendicular to both A and B, Aக்கும் Bக்கும் perpendicular ஆக இருக்கும். இது ஒரு கண்டிஷன், N cap is unit vector perpendicular to both A and B. ஆனால் இங்கே நம்ம கொடுத்துருக்கிறது சி வெக்டர் இஸ் ஏ யூனிட் வெக்டர் பர்பெண்டிகுலர் டு போத் ஏ அண்ட் பி. ஸோ கிவன் சி வெக்டர் இஸ் யூனிட் வெக்டர் பர்பெண்டிகுலர் டு போத் ஏ அண்ட் பி. இது நமக்கு டெஃபினேஷன்ல தெரியும், என் கேப் இஸ் யூனிட் வெக்டர் பர்பெண்டிகுலர் டு போத் ஏ அண்ட் பி. இங்க க்வெஸ்சன்ல கொடுத்திருக்கிறது சி வெக்டர் இஸ் யூனிட் வெக்டர் பர்பெண்டிகுலர் டு போத் ஏ அண்ட் பி. அப்போ என் கேப்பும் ஏ பிக்கு பர்பெண்டிகுலர், சியும் ஏ பிக்கு பர்பெண்டிகுலர். ஸோ என் கேப் அண்ட் சி கேப் என் கேப் அண்ட் சி வெக்டர் are unit vectors parallel to each other. என்னும் ஏபிக்கு பர்பெண்டிகுலர், சியும் ஏபிக்கு பர்பெண்டிகுலர். ஸோ என்னும் சியும் பேரலல் டு ஈச் அதர். Therefore, angle between N cap and C vector is 0 or pi. இது ரெண்டுமே பேரலல் வெக்டர் இருக்கணும்னா இதுக்கு ஆங்கிள் வந்து 0 ஆ இருக்கும் அல்லது பை ஆ இருக்கும், சேம் லைன்ல இருக்கும். ஸோ ஜீரோவாக இருக்கலாம் அல்லது பை பைனா 180 இருக்கலாம். ஸோ என் கேப் டாட் சி வெக்டர் ஈக்குவல் டு மாட் என் கேப் மாட் சி வெக்டர் காஸ் ஜீரோ ஆர் என் மாட் என் கேப் மாட் சி வெக்டர் காஸ் பை. இது ஏ டாட் பிக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், மாட் ஏ மாட் பி காஸ் தீட்டா. ஸோ இங்கே என் கேப் டாட் சி வெக்டருக்கு மாட் என் கேப் மாட் சி வெக்டர் காஸ் ஜீரோவாக இருக்கலாம் அல்லது மாட் என் கேப் மாட் சி வெக்டர் காஸ் பையாக இருக்கலாம், ஜீரோ அல்லது பை. ஈக்குவல் டு என் கேப்னா யூனிட் வெக்டர் ஆனதுனால அது ஒன். ஸோ இதுவும் யூனிட் வெக்டர், ஸோ ஒன் காஸ் ஜீரோக்கு வேல்யூ ஒன் ஆர் இதுக்கு ஒன்
1 cos pi க்கு வேல்யூ minus 1 so equal to 1 or minus 1 so n cap dot c vector equal to plus or minus 1 in the n cap dot c vector equal to plus or minus 1 இங்க சப்ஸ்டிட் பண்ண போறோம் இதுல சப்ஸ்டிட் பண்ணோம் so box abc equal to One by two mod A mod B இதில் n cap dot c vectorல plus or minus 1 நமக்கனி box ABC square வேணம் so box ABC square equal to எல்லாத்தியும் ஸ்கொயர் பண்ண போறோம் 1 by 2 ஸ்கொயருக்கு 1 by 4 mod a ஸ்கொயர் mod b ஸ்கொயர் பிளஸ் ஆர் மைனஸுக்கு ஸ்கொயர் வரும்போது பிளஸ் ஆயிரும் பிளஸுக்கு ஸ்கொயரும் பிளஸ் தான் மைனஸுக்கு ஸ்கொயரும் பிளஸ் தான் 1க்கு ஸ்கொயர் 1 ஸோ அதை விட்டுடலாம் ஸோ இதுதான் ஆன்சர்